ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரதி சமையல். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளிக்கிழங்கு ஸ்நாக்ஸ் தான். சிம்பிளாக ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. மரவள்ளிக்கிழங்கை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுருக்கோங்க. வெந்துடுச்சு பாருங்கள். இப்போது 1 கப் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் 2 டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுதுன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. மரவள்ளிக்கிழங்குக்கு ஏற்ற மாதிரி நான் இப்போ அதை நல்லா மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. நான் இப்போது ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சிக்கிறேன், பால் மாதிரி. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஸோ நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிரதி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.